மழைக்காலம் அப்படின்னு வந்துருச்சுனாலே பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியமாக இருக்குது. இப்போ குழந்தைங்க வெளில போகிறாங்க, பெரியவங்களும் வெளில போகிறாங்க. போகும்போது அவசியம் கூட எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் செல்ஃபோனில் பேசிக்கிட்டே போகிறோம். சாலை ஓரத்தில் பள்ளங்கள் நிறையா இருக்குது. அந்த பள்ளங்களில் பாதுகாப்பற்ற முறையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் போகும்போது சாலைகளை குழந்தைகள் பார்த்து போகணும், பெரியவங்களும் பார்த்து போகணும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக அங்கங்கே மின் கம்பங்கள், மின் வயர்கள் கீழே அப்படியே கிடக்கும். அதை பார்க்காம போவாங்க. ஸோ பெரிய விபத்துகளை ஏற்படுத்திடும். தண்ணியில பார்த்து கால வைங்க. சில நேரத்தில் கரண்ட் ஒயர் அறுந்து கீழே கிடக்கும். அதுல நீங்க காலை வச்சீங்க தீஞ்சி போயிருவீங்க. அதனால ரொம்ப கவனமா, மழை காலத்துல ரொம்ப கவனமா ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல சாலையோரத்துல போகும்போதும் சரி, வெளியில வரும்போதும் சரி, ரொம்ப பாதுகாப்பான முறையில செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறோம். வணக்கம்.